Hi everyone. நாம இப்போ SSC Cgl and CHSL கான general studies MCQs தான் வந்து பார்க்க போறோம் ஓகேவா so first one என்ன கொடுத்திருக்காங்க அப்படினு பார்க்கலாமா Amir Huzaru was court poet of ஓகேவா so இந்த Amir Huzaru அப்படின்ற person வந்து யாருடைய அரசரவையில ஓகேவா சோ யாருடைய அரசரவையில poet-ஆ இருந்திருக்காரு புலவரா இருந்திருக்காரு அப்படினு சொல்லி தான் கேட்டிருக்காங்க ஆப்ஷன் 1 வந்து முகமது பின் துக்ளக் ஆப்ஷன் 2 அலாவுதீன் கில்ஜி ஆப்ஷன் 3 ஷேர்ஷா சூரி ஆப்ஷன் 4 ஹுமாயூன் ஓகேவா சோ நமக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து அலாவுதீன் கில்ஜி உடைய அரசவையில தான் அமீர் ஹுசாரு அப்படின்ற பர்சன் வந்து poet-ஆ இருந்திருக்காரு ஓகேவா அண்ட் இவர் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃபாதர் ஆஃப் உருது லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஓகேவா சோ ஃபாதர் ஆஃப் உருது லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம யாரை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த அமீர் ஹுசாரு அப்படின்ற பர்சனை தான் சொல்லுவோம் அண்ட் அலாவுதீன் கில்ஜி வந்து 1235ல இருந்து ஓகேவா சோ 1235ல இருந்து 1325 வரைக்கும் இந்த பீரியட்ல ஆண்டது யாரு அப்படின்னா அவருடைய பீரியட் வந்து அந்த இதுல தான் இருந்தது அண்ட் அமீர் ஹுசாரு அப்படின்ற பர்சனை நம்ம என்னன்னு சொல்லுவோம் ஃபாதர் ஆஃப் உருது லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஓகேவா நெக்ஸ்ட் ஒன் where is the birthplace of Mahaprabhu Vallabhacharya ஓகேவா சோ மகாபிரபு வல்லபாச்சாரியா உடைய birth place எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஆப்ஷன் 1 வந்து Shivari Narayan, option 2 Bilaspur, option 3 Ratanpur, option 4 Champaranya ஓகேவா சோ மகாபிரபு இந்த வல்லபாச்சாரியா அப்படின்ற பர்சன் எங்க பிறந்தாரு அப்படின்னா சம்பரான்யா அப்படின்ற பிளேஸ்ல தான் வந்து பிறந்தாரு அண்ட் இப்போ இருக்கிற சத்தீஸ்கர் ஸ்டேட் இருக்கு இல்லையா ஓகேவா சோ அங்கதான் வந்து இந்த பிளேஸ் இருக்கு ஓகேவா அண்ட் இவரை வந்து என்னன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லார்ட் கிருஷ்ணா இருக்கார் இல்லையா ஓகேவா சோ அவருடைய மிகப்பெரிய டிவோட்டி அப்படின்னு சொல்லியும் இந்த பர்சனை சொல்லலாம் அண்ட் இவர் வாழ்ந்த காலம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1497ல இருந்து 1531 வரைக்கும் வந்து இந்த பர்சன் வந்து வாழ்ந்திருக்காரு ஓகேவா சோ இந்த வல்லபாச்சாரியா அப்படின்ற பர்சன் யாரு லார்ட் கிருஷ்ணாவுடைய ஒரு மிகப்பெரிய டிவோட்டி ஓகேவா சோ அண்ட் இவர் எந்த பீரியட்ல இருந்து எந்த பீரியட் வரைக்கும் வாழ்ந்திருக்காரு 1497ல இருந்து 1531 வரைக்கும் வாழ்ந்த பர்சன் அண்ட் இப்போ இருக்கிற சத்தீஸ்கர் இருக்கு இல்லையா ஓகேவா சோ சத்தீஸ்கர்ல இருக்கிற ஒன் ஆஃப் தி பிளேஸ் ஆன சம்பரானியா அப்படின்ற பிளேஸ்ல தான் இந்த வல்லபாச்சாரியா அப்படின்ற பர்சன் வந்து பிறந்திருக்காரு நெக்ஸ்ட் The Mughal emperor who prohibited the use of tobacco was ஓகேவா சோ எந்த முகல் எம்பரர் வந்து இந்த புகையிலை டொபாக்கோ இருக்கு இல்லையா அதை யூஸ் பண்றதுக்கு தடை விதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க சோ இந்த முகல் எம்பரருடைய ஃபவுண்டர் அப்படின்னு சொல்லி கேட்டா நம்ம யாரை சொல்லுவோம் பாபரை சொல்லுவோமா ஓகேவா சோ இந்த முகல் எம்பரருடைய ஃபவுண்டர் இல்ல ஃபர்ஸ்ட் கிங் யாரு அப்படின்னா பாபர் அப்படின்ற பர்சன் தான் வந்து ஃபர்ஸ்ட் கிங்கா இருந்திருக்காரு அண்ட் இந்த டொபாக்கோ அப்படின்றது வந்து எந்த செஞ்சுரிஸ்ல வந்து இந்தியால வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 17th செஞ்சுரியில தான் வந்து வர ஆரம்பிச்சிச்சு அதாவது அக்பர் இருந்தார் இல்லையா ஓகேவா சோ அவர் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது போர்ச்சுகீசியர்கள் மூலமா வந்து இந்த டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் அப்படின்றது வந்து இந்தியாக்குள்ள என்டர் ஆகி பரவலா யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க பட் அதை யூஸ் பண்றதுக்கு தடை விதிச்சது எந்த அரசர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜஹாங்கீர் தான் வந்து டொபாக்கோ ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்றதுக்கு தடை விதிச்ச first Mughal emperor okay next one Nathula Pass is situated in which state okay so இந்த Nathula Pass அப்படின்றது எந்த ஸ்டேட்ல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஆப்ஷன் 1 அருணாச்சல் பிரதேஷ் ஆப்ஷன் 2 அசாம் ஆப்ஷன் 3 மேகாலயா ஆப்ஷன் 4 சிக்கிம் ஓகேவா சோ நமக்கான கரெக்ட் ஆன்சர் அப்படின்றது வந்து சிக்கிம் அப்படின்றது தான் நமக்கான கரெக்ட் ஆன்சர் ஓகேவா அண்ட் இந்த நாதுல்லா பாஸ் அப்படின்றது வந்து இண்டோ திபெத்தியன் பார்டர்ல வந்து இருக்கு அண்ட் அது மட்டும் இல்லாம இது வந்து சீ லெவல்ல இருந்து 14,450 ஃபீட்ஸ் அபவ் இருக்கு ஓகேவா சோ எவ்வளவு 14,450 ஃபீட்டுக்கு அபவ்ல தான் இந்த நாதுல்லா பாஸ் அப்படின்றது இருக்கு அண்ட் இது மட்டும் இல்லாம இந்தியா அண்ட் சைனாக்கான ட்ரேடிங் நடக்கிற ஒன் ஆஃப் தி 3 பிளேசஸ்ல இந்த பிளேஸும் ஒண்ணு ஓகேவா சோ 1956 ஆர் 57ல என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த நாதுல்லா பாஸ் அப்படின்றத வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க அதாவது இந்தியா அண்ட் சைனாக்கும் நடுவில் இருந்த அந்த ட்ரேடிங்கான வேவை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ ரீசெண்டா தான் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அகைன் இந்தியா அண்ட் சைனாக்கான அந்த நாதுல்லா பாஸ்க்கான அந்த வேவை வந்து ஓபன் பண்ணிருக்காங்க ஓகேவா சோ இந்த நாதுல்லா பாஸ் அப்படின்றது இந்தியோ திபெத்தியன் பார்டர்ல இருக்கு அண்ட் சி லெவல்ல இருந்து 14,450 மீட்டருக்கு ஃபீட்டுக்கு மேலதான் வந்து இருக்கு ஓகேவா இது எந்த ஸ்டேட்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சிக்கிம் ஸ்டேட்ல தான் இருக்கு அண்ட் சிக்கிமுடைய கேபிட்டலா என்ன இருக்கு கேங்டாங் அப்படின்றது தான் வந்து சிக்கிமுடைய கேபிட்டலா இருக்கு ஓகேவா பிரேம் சிங் கோலே அப்படின்ற பர்சன் வந்து சிக்கிமுடைய சிஎம்மா வந்து ஆக்ட் பண்றாங்க நெக்ஸ்ட் ஒன்
தி ஹகாரி ரிவர் இஸ் tributary ஆஃப் ஓகேவா. ஸோ இந்த ஹகாரி ரிவர் இருக்கு இல்லையா, இதை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா வேடவதி ரிவர் அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க ஓகேவா. ஸோ இந்த ரிவருக்கு இன்னொரு நேம் என்ன, வேடவதி ரிவர் அப்படின்றது. அண்ட் இந்த ஹகாரி ரிவர் வந்து எந்த 2 ஸ்டேட்ல ஃப்ளோ ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒன்னு கர்நாடகா, இன்னொன்னு ஆந்திரா ஓகேவா. ஸோ இந்த 2 ஸ்டேட்ல ஃப்ளோ ஆகுறது தான் இந்த ஹகாரி அப்படின்ற ரிவர். அண்ட் இந்த ரிவர் வந்து எதோடைய tributary அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் என்னென்ன கொடுத்திருக்காங்க, ஆப்ஷன் 1 பீமா, ஆப்ஷன் 2 கோதாவரி, ஆப்ஷன் 3 கிருஷ்ணா அண்ட் ஆப்ஷன் 4 துங்கபத்ரா ஓகேவா. இந்த ஹிகாரி ரிவர் அப்படின்றது எந்த ரிவருடைய tributary, கரெக்டான ஆப்ஷன் வந்து துங்கபத்ரா அப்படின்றது தான் ஓகேவா. ஸோ துங்கபத்ராவுடைய tributary ரிவர் தான் ஹிகாரி. இது என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா வேடவதி ரிவர் அப்படின்னு சொல்லியும் சொல்லுவோம். அண்ட் கர்நாடகா ஆந்திரா இந்த 2 ஸ்டேட்ல இந்த ரிவர் வந்து ஃப்ளோ ஆகுது. நெக்ஸ்ட் ஒன், தி லார்ஜஸ்ட் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி இன் இந்தியா இஸ் ஓகேவா. ஸோ இந்தியாவில் நம்ம ஜென்ரேட் பண்ற எனர்ஜிஸ் இருக்கு இல்லையா, அதுல லார்ஜஸ்ட் சோர்ஸ் வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லி தான் வந்து கேட்டிருக்காங்க ஓகேவா. ஸோ ஆப்ஷன் 1 நியூக்ளியர், ஆப்ஷன் 2 பெட்ரோலியம், ஆப்ஷன் 3 வந்து கோல், ஆப்ஷன் 4 வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி. ஸோ இந்தியாவில் நம்ம எந்த இதை யூஸ் பண்ணி அதிகமாக எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்றோம்னு சொல்லி இதுக்கு முன்னாடி கிளாஸ்ல பார்த்துருக்கோம். ஸோ தெர்மல் பவர் பிளான்ட் மூலியமா தான் இந்தியாவில் வந்து நம்ம அதிகமான தெர்மல் பவர் பிளான்ட் மூலியமா ஜென்ரேட் ஆகிற எலக்ட்ரிசிட்டி தான் மேக்ஸிமம் ஆஃப் இந்தியாவில் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா ஓகேவா. ஸோ இந்த தெர்மல் பவர் பிளான்ட்ல வந்து மெயினா எதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கோலை தான் வந்து அதிகமா யூஸ் பண்ணுவோம் ஓகேவா. ஸோ தி லார்ஜஸ்ட் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி அப்படின்றதுக்கு கரெக்டான ஆன்சர் வந்து கோல் அப்படின்றது ஓகேவா. ஸோ இங்க கோலுக்கு பதிலாக தெர்மல் இருந்திருந்தா நம்ம தெர்மல் பவர் பிளான்ட்டை தான் சூஸ் பண்ணியிருப்போம். ஸோ தெர்மல் பவர் பிளான்ட்ல தானே கோலை வந்து யூஸ் பண்றோம், அதனால கோல் அப்படின்றது தான் வந்து நமக்கான கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், which one of the following describes India as a secular state ஓகேவா. ஸோ கொடுத்திருக்கிற given ஆப்ஷன்ல எது வந்து இந்தியாவை செக்யூலியர் ஸ்டேட் அப்படின்றத டிஸ்கிரைப் பண்ணுது அப்படின்னு சொல்லி தான் வந்து கேட்டிருக்காங்க ஓகேவா. ஸோ இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 42nd அமெண்ட்மெண்ட் படி என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்ஸ்ல வந்து இது ஆட் ஆனது தான். ஆப்ஷன்ஸ் என்னென்ன கொடுத்திருக்காங்க, ஆப்ஷன் 1 ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், ஆப்ஷன் 2 preamble to the constitution and ஆப்ஷன் 3 9th schedule, ஆப்ஷன் 4 வந்து டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் அப்படின்றது. இந்த செக்யூலர் ஸ்டேட் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஈக்குவல் ஃபார் ஆல் அப்படின்றது ஓகேவா. அதாவது ஒரு ரீஜியன்ல இருக்கிற, இப்போ நம்ம இந்தியாவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியாவில் நிறைய ஸ்டேட்ஸ் அண்ட் யூனியன் டெரிட்டரிஸ் இருக்கா ஓகேவா. ஸோ எல்லாமே வந்து ஈக்குவல் தான் அப்படிங்கிறத அந்த கான்செப்டை வந்து வைக்கிறது தான் இந்த செக்யூலியர் ஸ்டேட் அப்படின்றது ஓகேவா. ஸோ செக்யூலியர் ஸ்டேட் அப்படின்றதுக்கான மீனிங் என்னது, ஈக்குவல் அப்படின்றது தான் வந்து அதோடைய மீனிங் ஓகேவா. ஸோ ஈக்குவல் டு ஆல், ஈக்குவல் டு ஆல் அப்படின்றது தான் இதோடைய மீனிங். மெயினாக இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்ஸுமே வந்து ஈக்குவல் அப்படிங்கிறத தான் மென்ஷன் பண்ணுது. ஸோ நமக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து இந்த preamble to the constitution ஓகேவா. ஸோ 42nd அமெண்ட்மெண்ட் படி என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த செக்யூலியர் ஸ்டேட் அப்படின்றத வந்து அதில் நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா preambleல வந்து ஆட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் ஒன், ஸ்பீக்கர் ஆஃப் தி லோக்சபா இஸ் சூசன் பை ஓகேவா. ஸோ லோக்சபாவுடைய ஸ்பீக்கரை எப்படி சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஓகேவா. ஸோ இந்த லோக்சபாக்கான மெம்பர்ஸை வந்து நம்ம எலெக்ட் பண்ணி செலக்ட் பண்ற பர்சன்ஸ் தான் ஓகேவா. ஸோ டோட்டலா இந்தியாவில் வந்து 532 கான்ஸ்டியூன்சிஸ் இருக்கா ஓகேவா. ஸோ இங்க நடக்கிற இந்த எலெக்ஷன்ஸ்ல இருந்து எலெக்ட் ஆகிற பர்சன்ஸ் இருக்காங்க இல்லையா ஓகேவா. ஸோ அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் என்ன பண்ணுவாங்க, லோக்சபா ஸ்பீக்கரை வந்து எலெக்ட் பண்ணுவாங்க ஓகேவா. அண்ட் அதுல இந்த 532 இருக்கு இல்லையா, இதுல 510 மெம்பர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்டேட்ஸ்ல இருந்து எலெக்ட் ஆன பர்சன்ஸா இருப்பாங்க. ரிமைனிங் இருக்கிற 20% ஓகேவா. ஸோ ரிமைனிங் இருக்கிற 20% வந்து யூனியன் டெரிட்டரியில இருந்து இருப்பாங்க ஓகே. ஸோ 512 மெம்பர்ஸ் வந்து எங்க இருந்து செலக்ட் பண்ணவங்க, ஸ்டேட்ஸ்ல இருந்து செலக்ட் பண்ணவங்க. ரிமைனிங் இருக்கிற 20 மெம்பர்ஸ் வந்து எதுல இருந்து வருவாங்க, இந்தியாவில் இருக்கிற யூனியன் டெரிட்டரிஸ்ல இருந்து செலக்ட் பண்ண பர்சன்ஸ். ரிமைனிங் 2 இருக்காங்களா, இவங்களை வந்து யாரு செலக்ட் பண்ணுவா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பிரசிடென்ட் தான் செலக்ட் பண்ணுவாங்க. அண்ட் அவங்க எந்த கம்யூனிட்டியை சேர்ந்த பர்சன்ஸா இருப்பாங்க அப்படின்னா ஆங்கிலோ இந்தியன் பர்சன்ஸா வந்து இருப்பாங்க ஓகேவா. ஸோ ரிமைனிங் இருக்கிற இந்த 2 லோக்சபா மெம்பர்ஸை வந்து பிரசிடென்ட் செலக்ட் பண்ணுவாரு. அண்ட் அவங்க எது ரிலேட்டடா, எந்த கம்யூனிட்டி ரிலேட்டடா இருக்கணுமா, ஆங்கிலோ இந்தியன் பர்சன்ஸா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லோக்சபா ஸ்பீக்கரை செலக்ட் பண்றது யாரு, லோக்சபா மெம்பர்ஸ் தான் வந்து செலக்ட் பண்றாங்க. ஸோ நமக்கான கரெக்ட் ஆன்சர் என்னது, ஆப்ஷன் 3 தான் வந்து நமக்கான கரெக்ட் ஆன்சர் ஓகேவா. ஸோ ஆல் மெம்பர்ஸ் ஆஃப் லோக்சபா சேர்ந்து தான் லோக்சபா ஸ்பீக்கரை வந்து எலெக்ட் பண்றாங்க. நெக்ஸ்ட் ஒன்,
Monetary policy is implemented by dash in India. Okay, so monetary policy இந்தியால எந்த organization implement பண்ணுவாங்க? Option 1 the Ministry of Finance, option 2 the Parliament, option 3 Planning Commission, option 4 Reserve Bank of India. நமக்கான correct answer என்னது? Reserve Bank of India அப்படின்றது தான் வந்து நமக்கான correct answer. ஓகேவா? so இந்த monetary policy committee இருக்கு இல்லையா, இந்த கமிட்டிக்கு head person Reserve Bank of India உடைய கவர்னர் தான் வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆக்ட் பண்ணுவாரு. டோட்டலா 6 மெம்பர்ஸ் கமிட்டி சேர்ந்து தான் என்ன பண்ணுவாங்க, இந்த மானிட்டரி பாலிசியை வந்து ரிவ்யூ பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 2 monthsக்கு ஒன்ஸ் வந்து இந்த மானிட்டரி பாலிசியை வந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேவா, ஸோ நம்மளுடைய இந்தியால இந்த மானிட்டரி இருக்கு இல்லையா, அதை வந்து ஸ்டேபிளா வச்சுக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு அப்படின்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட தான் இருக்கு. அண்ட் ஆர்பிஐ உடைய கவர்னரா யார் ஆக்ட் பண்றா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சக்தி காந்த தாஸ் அப்படின்ற பர்சன். ஓகேவா, ஸோ யார் ஆக்ட் பண்றா, சக்தி காந்த தாஸ் அப்படின்ற பர்சன் வந்து ஆர்பிஐ உடைய கவர்னரா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆர்பிஐக்கு ஒரு கவர்னர் பிளஸ் 4 டெபுட்டி கவர்னர்ஸ் வந்து இருப்பாங்க. ஓகேவா, ஸோ எத்தனை டெபுட்டி கவர்னர்ஸ் இருப்பாங்க, 4 டெபுட்டி கவர்னர்ஸ் வந்து இருப்பாங்க. டோட்டலா இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டியில 6 மெம்பர்ஸ் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, இதுல வந்து 3 மெம்பர்ஸ் ஃப்ரம் ஆர்பிஐல இருந்தும் 3 மெம்பர்ஸ் ஃப்ரம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால இருந்தும் என்ன பண்ணுவாங்க, இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டியில வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் International Development Association is managed by. ஓகேவா, ஸோ இந்த இன்டர்நேஷனல் டெவலப்மெண்ட் அசோசியேஷன் இருக்கு இல்லையா, இது எந்த இயர் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 1960ல ஸ்டார்ட் பண்ணாங்க. எதுக்காக அப்படின்னா வேர்ல்ட்ல இருக்கிற புவரஸ்ட் கண்ட்ரி இருக்காங்க இல்லையா, ஓகேவா, ஸோ அவங்களுக்கு ஃபினான்சியல் அசிஸ்டன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்றதுக்காக, ஃபினான்சியல் அசிஸ்டன்ட் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சர்வீசஸ் அட்வைசஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த இன்டர்நேஷனல் டெவலப்மெண்ட் அசோசியேஷன். இந்த ஐடிஏ கூட சேர்ந்து IBRD, ஓகேவா, ஸோ இன்டர்நேஷனல் பேங்க் ஃபார் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் இருக்காங்க இல்லையா, ஸோ இந்த ரெண்டுமே எந்த இயர் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 1960ல தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் இந்த ரெண்டு ஆர்கனைசேஷனையும் யார் மேனேஜ் பண்றா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வேர்ல்ட் பேங்க் தான் வந்து மேனேஜ் பண்றாங்க. ஓகேவா, ஸோ வேர்ல்ட் பேங்க் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, 1944ல. வேர்ல்ட்ல இருக்கிற டெவலப்பிங் கண்ட்ரிஸ் இருக்காங்க இல்லையா, ஓகேவா, ஸோ வேர்ல்ட்ல இருக்கிற டெவலப்பிங் கண்ட்ரிஸ்க்காக ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. டெவலப்பிங் கண்ட்ரீஸ்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை வந்து டெவலப் பண்றதுக்காக, எஜுகேஷன் செக்டார், பேசிக் நீட்ஸ், ஈவன் ஹெல்த் செக்டார்ஸ், ஓகேவா, ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இது எல்லாமே டெவலப் பண்றதுக்காக ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வாஷிங்டன் டிசில இருக்கு. ஓகேவா, சோ எங்க வாஷிங்டன் டிசில இருக்கு. அண்ட் ஐடிஏ ஐபிஆர்டி இந்த ரெண்டு மெம்பர்ஸுமே ஒரே ஆஃபீஸ்ல தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒர்க் பண்ணுவாங்க. அண்ட் இதோடைய ஹெட் குவார்ட்டர்ஸும் எங்க இருக்கு, வாஷிங்டன் டிசில தான் இருக்கு. ஓகேவா, சோ நமக்கான கரெக்ட் ஆன்சர் என்னது, வேர்ல்ட் பேங்க் அப்படின்றது தான் வந்து நமக்கான கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், which of the following is a semiconductor? ஓகேவா, ஸோ எது வந்து செமிகண்டக்டர் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ செமிகண்டக்டர் அப்படின்றது வந்து எலக்ட்ரிசிட்டியை வந்து பாஸ் பண்ணும் இல்லையா, ஓகேவா, ஸோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா செமிகண்டக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ பிளாஸ்டிக் வந்து எலக்ட்ரிக்கை பாஸ் பண்ணுமா, கிடையாது. அலுமினியமும் பாஸ் பண்ணாது, உட்டும் பாஸ் பண்ணாது. ஓகேவா, ஸோ கரெக்ட் ஆன்சர் என்னது, ஜெர்மானியம் அப்படின்றது தான். அண்ட் சிலிக்கானும் கொடுத்திருந்தா சிலிக்கானும் கரெக்ட் ஆன்சர் தான் வரும். ஓகேவா, ஸோ ஜெர்மானியம் அண்ட் சிலிக்கான் ரெண்டுமே வந்து செமிகண்டக்டருக்கு example. Next one, who gave the theory of gravity? நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, தியரி ஆஃப் கிராவிட்டியை கொடுத்தது யாரு, ஐசக் நியூட்டன் அப்படின்ற பர்சன் தான் வந்து கிராவிட்டியை வந்து கண்டுபிடிச்ச பர்சன். நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்கூல்லயே படிச்ச மாதிரி ஆப்பிள் வந்து மேல இருந்து விழும்போது தான் அவருக்கு என்ன தோணுச்சு, இந்த கிராவிட்டி அப்படின்றது இருக்கிறது அப்படின்றத ஃபைண்ட் பண்ணாரு. ஸோ தியரி ஆஃப் கிராவிட்டி அப்படின்றத கொடுத்தது யாரு, ஐசக் நியூட்டன் அப்படின்ற பர்சன் தான் வந்து இத ஃபைண்ட் பண்ண பர்சன். நெக்ஸ்ட் ஒன், the halogen being used as a analgesic. ஓகேவா, so yes, the halogen being used as a analgesic அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் 1 குளோரின், ஆப்ஷன் 2 bromine, ஆப்ஷன் 3 அயோடின் அண்ட் ஆப்ஷன் 4 ஃப்ளோரின். ஓகேவா, ஸோ இதுக்கான கரெக்ட் ஆன்சர் அப்படின்றது வந்து புரோமின் அப்படின்றது தான் வந்து இதுக்கான கரெக்ட் ஆன்சர். Brace gets fat color in air due to presence of. ஓகேவா, ஸோ பிரேஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஃபேட் கலர் ஆகுமா, எதுக்காக, டியூ டு ஏர். ஏர் இருக்கிற பிளேஸ்ல வந்து நம்ம அந்த பிராஸ் இருக்கிற அந்த மெட்டல்ஸை பிளேஸ் பண்ணும்போது, ஓகேவா, ஸோ அது என்ன ஆகுது, அதோடைய கலர் வந்து ஃபேட் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் 1 வந்து ஆக்சிஜன், ஆப்ஷன் 2 ஹைட்ரஜன் சல்ஃபைட், ஆப்ஷன் 3 கார்பன் டை ஆக்சைடு அண்ட் ஆப்ஷன் 4 நைட்ரஜன். ஓகேவா, ஸோ ஏர்ல
ஹைட்ரஜன் சல்ஃபைடு இருக்கா ஓகேவா ஸோ ஏர்ல வந்து இந்த ஹைட்ரஜன் சல்ஃபைடு இருக்கிற அந்த ரீசன்னால தான் பிரேஸ் இருக்கு இல்லையா ஓகேவா ஸோ அந்த மெட்டல் வந்து அதோடைய கலரை வந்து இழக்குது ஓகேவா ஸோ இந்த ஹைட்ரஜன் சல்ஃபைடை நம்ம என்னன்னு சொல்லுவோம் H2S அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோமா ஓகேவா ஸோ இந்த ஹைட்ரஜன் சல்ஃபைடு இருக்கிற அந்த ஒரு ரீசன்னால தான் பிராஸ் மெட்டல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா ஓகேவா ஸோ அதோடைய கலர் வந்து ஃபேட் ஆகுது நெக்ஸ்ட் ஒன் termites are also known as ஓகேவா ஸோ இந்த termites இருக்கு இல்லையா இது என்னன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒயிட் கலர்ல இருக்கிற ஒரு ஸ்மால் இன்செக்ட்ஸை வந்து சொல்லுவோம் ஓகேவா ஸோ ஈவன் நம்ம ஏதாவது வுட் இருக்கு இல்லையா ஓகேவா ஸோ அந்த வுட்ல எல்லாம் பார்க்கும்போது சின்ன சின்ன இன்செக்ட்ஸ் வந்து இருக்கும் இல்லையா ஒயிட் கலர்ல ஓகேவா ஸோ அதை தான் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா டெர்மைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் ஸோ நமக்கு ஆப்ஷன்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க 1 ants ஆப்ஷன் 2 ரெட் ants ஆப்ஷன் 3 ஒயிட் ants அண்ட் ஆப்ஷன் 4 பிளாக் ants கரெக்டான ஆன்சர் என்னது ஒயிட் ants அப்படின்றது தான் வந்து நமக்கான கரெக்ட் ஆன்சர் நெக்ஸ்ட் ஒன் பிரைன் டிசீஸ் ஆர் டயக்னஸ்டு பை ஓகேவா ஸோ இந்த பிரைன் டிசீஸை வந்து நம்ம எதை வச்சு டயக்னோஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் ஸோ ஆப்ஷன்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க இஇஜி ஆப்ஷன் 2 இஇசி ஆப்ஷன் 3 இஎம்ஜி அண்ட் ஆப்ஷன் 4 இகேஜி ஸோ பிரைன் டயக்னோசிஸ் வந்து நம்ம எதை யூஸ் பண்ணி பண்ணுவோம் ஆப்ஷன் 1 இஇஜியை யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம பிரைன் டயக்னோசிஸ் அப்படின்றது நடக்கும் நெக்ஸ்ட் ஒன் the term bit is the short form of ஓகேவா ஸோ இந்த bit அப்படின்றது எதோடைய ஷார்ட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஆப்ஷன் 1 மெகாபைட் ஆப்ஷன் 2 பைனரி லாங்குவேஜ் ஆப்ஷன் 3 பைனரி டிஜிட் ஆப்ஷன் 4 பைனரி நம்பர் நமக்கான கரெக்ட் ஆன்சர் என்னது பைனரி டிஜிட்டை தான் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஓகேவா ஸோ மெகாபைட்டை வந்து நம்ம எம்பின்னு தானே சொல்லுவோம் நெக்ஸ்ட் ஒன் The book Mountbatten and the Partition of India was written by ஓகேவா ஸோ தி மவுண்ட்பேட்டன் அண்ட் பார்ட்டிஷன் ஆஃப் இந்தியா நம்மளுடைய இந்தியா வந்து பார்ட்டிஷியன் பண்ணது ஆனது இல்லையா ஓகேவா ஸோ ஃபாரின்ல இருக்கு அதாவது பிரிட்டிஷ் பர்சனா லாஸ்ட் கவர்னர் ஜெனரலா ஆக்ட் பண்ணது யாரு அப்படின்னா மவுண்ட்பேட்டன் அப்படின்ற பர்சன் தான் வந்து இருந்தாரு அண்ட் அவர் தான் இந்தியா அண்ட் பாகிஸ்தானுக்கான அந்த பார்ட்டிஷன் இருக்கு இல்லையா ஓகேவா ஸோ அதை பண்ணி வச்சதும் அந்த பர்சன் யாரு அப்படின்னா மவுண்ட்பேட்டன் தான் ஓகேவா ஸோ தி மவுண்ட்பேட்டன் அண்ட் தி பார்ட்டிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்ற புக்கை எழுதினது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஆப்ஷன் 1 லாரி காலின்ஸ் அண்ட் டாமினிக் லாப்ரே அப்படின்ற பர்சன் செகண்ட் ஒன் எமன் தாஸ் third one Louis Fisher and fourth one Bishop Heber ஓகேவா ஸோ மவுண்ட்பேட்டன் அண்ட் பார்ட்டிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்ற புக்கை எழுதினது வந்து லாரி கோலின்ஸ் அண்ட் டாமினிக் லாப்ரே அப்படின்ற பர்சன் தான் வந்து இந்த புக்கை எழுதியிருக்காங்க நெக்ஸ்ட் தி ஃபோக் டான்ஸ் ஆஃப் மெஹாலயா ஸோ மெஹாலயாவுடைய ஃபோக் டான்ஸ் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஆப்ஷன் 1 நாட்டி ஆப்ஷன் 2 லோஹோ ஆப்ஷன் 3 பேம்பூ டான்ஸ் அண்ட் ஆப்ஷன் 4 கண்டம் ஓகேவா ஸோ மெஹாலயாவுடைய ஃபோக் டான்ஸ் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லோஹோ அப்படின்றது தான் வந்து மெஹாலயாவுடைய ஸ்டேட் டான்ஸ் அண்ட் கொர்னாட் சங்மா அப்படின்ற பர்சன் வந்து மெஹாலயாவுடைய சிஎம்மா இருக்காங்க சத்யபால் மாலிக் அப்படின்ற பர்சன் வந்து யாரா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க மெஹாலயாவுடைய கவர்னரா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் ஷிலாங் அப்படின்றது வந்து அவங்களுடைய கேபிட்டலா இருக்கு ஓகேவா ஸோ ஈவன் ஏஷியாஸ் கிளீனஸ்ட் வில்லேஜா இருக்கட்டும் அண்ட் அது மட்டும் இல்லாம லிவிங் ரூட் பிரிட்ஜ் ஓகேவா ஸோ 7 சிஸ்டர்ஸ் ஃபால்ஸ் ஸோ இது எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மெஹாலயால தான் இருக்கு அண்ட் ரீசெண்டா அங்க வந்து வங்காளா அப்படின்ற ஃபெஸ்டிவலுமே கண்டக்ட் பண்ணாங்க ஓகேவா ஸோ வங்காளா அப்படின்ற ஃபெஸ்டிவலும் எங்க நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மெஹாலயால தான் நடக்கும் இதை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா 100 drums ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதை சொல்லுவாங்க நெக்ஸ்ட் ஒன் in which field is the Swarna Kamal award given to Swarna Kamal அப்படின்ற அவார்ட் எந்த ஃபீல்டுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஆப்ஷன் 1 லிட்ரேச்சர் ஆப்ஷன் 2 சினிமா ஆப்ஷன் 3 கிளாசிக்கல் மியூசிக் அண்ட் ஆப்ஷன் 4 தியேட்டர் இந்த ஸ்வர்ண கமல் அப்படின்ற அவார்ட் வந்து எந்த ஃபீல்டுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா சினி ஃபீல்ட்ல கொடுக்குற அவார்ட் தான் வந்து இந்த ஸ்வர்ண கமல் அப்படின்றது ஸோ ஆப்ஷன் 2 தான் வந்து நமக்கான கரெக்ட் ஆன்சர் நெக்ஸ்ட் ஒன் on which mission did Neil Armstrong first go into this space ஓகேவா ஸோ மூணுக்கு ஃபர்ஸ்ட் போன பர்சன் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா ஓகேவா ஸோ மூணுல ஃபர்ஸ்ட் பர்சனா காலடி எடுத்து வச்சது நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற பர்சன் தான் ஓகேவா ஸோ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அண்ட் விச் மிஷன் டிட் நீல் ஆம்ஸ்ட்ராங் ஃபர்ஸ்ட் கோ இன் டு தி ஸ்பேஸ் ஸோ எந்த மிஷன்ல அவர் ஃபர்ஸ்ட் ஸ்பேஸுக்கு போனாரு அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க ஆப்ஷன் 1 அப்பல்லோ 11 ஆப்ஷன் 2 ஜெமினி 8 ஆப்ஷன் 3 அப்பல்லோ 8 ஆப்ஷன் 4 ரேஞ்சர் 8 ஓகேவா ஸோ கரெக்டான ஆன்சர் என்னது ஆப்ஷன் 2 ஜெமினி 8 அப்படின்றது தான் வந்து நமக்கான கரெக்ட் ஆன்சர் ஓகே நெக்ஸ்ட் ஒன்
What is the name of world's first female astronaut? Okay, so in the first female astronaut அப்படின்ற person எந்த கண்ட்ரியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா she is from Soviet Union. ஓகேவா, ஸோ ஸ்புட்னிக் 1 இல்லை வாஸ்டாக் 1 அந்த மிஷன்ல தான் வந்து அந்த பர்சன் வேர்ல்ட்லயே ஃபர்ஸ்ட் ஃபீமேல் பர்சன் வந்து ஸ்பேஸுக்கு போனது. அவங்களுடைய நேம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1 ஸ்வெத்தலினா Savitskaya, option 2 Judith Resnick, option 4 Valentina Tereshkova, option 4 Catherine D. Sullivan. ஓகேவா, ஸோ கரெக்டான ஆன்சர் என்னது அப்படின்னா வேலண்டினா டெரஸ்கவா அப்படின்ற பர்சன். இவங்க எந்த கண்ட்ரியை சேர்ந்தவங்க? சோவியத் யூனியனை சேர்ந்தவங்க 1967. ஓகேவா, ஸோ 1967 ஸ்புட்னிக் 1 அப்படி இல்லைன்னா வாஸ்டாக் 1 அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மிஷன்ல ஃபர்ஸ்ட் ஃபீமேலா ஸ்பேஸுக்கு போனது இவங்க தான். நெக்ஸ்ட் ஒன், which of the following points are correct with respect to the various inauguration made by Prime Minister Narendra Modi during his visit to Tripura and Manipur? ஓகேவா, ஸோ ரீசெண்டா நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி இருக்கார் இல்லையா, ஓகேவா, ஸோ அவங்க வந்து எந்த ஸ்டேட்டுக்கு விசிட் பண்ணாங்க? திரிபுரா அண்ட் மணிப்பூர் ஸ்டேட்டுக்கு வந்து ரீசெண்டா போயிருக்காங்களா. ஓகேவா, ஸோ ரீசெண்டா அந்த ரெண்டு ஸ்டேட்லையும் நிறைய இனாகிரேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கொடுத்துருக்கிற கிவன் ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, ஆப்ஷன் 1 என்ன கொடுத்திருக்காங்க? இன் மணிப்பூர் PM inaugurated rupees 280 crore worth water transmission system of a Thoubal multi-purpose project to provide a drinking water supply to Manipal. இம்பால், ஸோ இம்பால் வந்து மணிப்பூருடைய கேபிட்டலா. ஓகேவா, ஸோ அங்க ட்ரிங்கிங் வாட்டர் கொடுக்கறதுக்காக தௌபில் மல்டிபர்பஸ் ப்ராஜெக்டை வந்து இனாகிரேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் 1 வந்து கரெக்ட். செகண்ட் ஒன், ஹி லைட் தி ஃபவுண்டேஷன் ஸ்டோன் ஃபார் rupees 160 crore கேன்சர் ஹாஸ்பிட்டல் அட் ஜவஹர்லால் நேரு இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்ஸ் இன் இம்பால். ஓகேவா, ஸோ 160 crore இந்த கேன்சர் ஹாஸ்பிட்டலையுமே வந்து இம்பால்ல நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து இனாகிரேட் பண்ணாரு அவருடைய விசிட் அப்போ. தேர்ட் ஒன் வந்து 2 நியூ இனிஷியேட்டிவ்ஸ் வேர் லான்ச்டு, முக்கியமந்திரி திரிபுரா கிராம் சம்ரித்தி யோஜனா அண்ட் ப்ராஜெக்ட் மிஷன் 100 ஃபார் வித்யா ஜோதி ஸ்கூல்ஸ் இன் திரிபுரா. ஓகேவா, ஸோ இது இந்த ஸ்கீமையுமே வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இனாகிரேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா, ஸோ அங்கே இருக்கிற திரிபுராவில் இருக்கிற பர்சன்ஸுக்குமே குவாலிட்டியான எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த 100 வித்யா ஜோதி ஸ்கூல்ஸை வந்து என்ன பண்ணியிருக்காரு, அங்கே இனாகிரேட் பண்ணியிருக்காரு. ஸோ ஆப்ஷன் ஆல் ABC எல்லாமே வந்து கரெக்ட் அப்படின்றது தான் நமக்கான கரெக்ட் ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், who was recently appointed as the first woman chairman and managing director of a ONGC. ஓகேவா, ஸோ இந்த ONGC ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லையா, ஆயில் நேச்சுரல் கேஸ் அண்ட் கார்பரேஷன் லிமிடெட், அதோடைய ஃபர்ஸ்ட் ஃபீமேல் சேர்மன். ஓகேவா, ஸோ ஃபர்ஸ்ட் உமன் சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டரா யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1 ரூப குட்வா, ஆப்ஷன் 2 அல்கா மெட்டல், ஆப்ஷன் 3 ரோஷினி நாடர், ஆப்ஷன் 5 அருண ஜெயந்தி. கரெக்டான ஆன்சர் என்னது? அல்கா மெட்டல் அப்படின்ற பர்சனை தான் ONGC உடைய ஃபர்ஸ்ட் ஃபீமேல் சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டரா வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ONGC உடைய ஹெட் குவார்டர்ஸ் வந்து நியூ டெல்லியில இருக்கு. ஓகேவா, அண்ட் இந்த செஷனுக்கான லாஸ்ட் கொஸ்டின், which is the world's first company to reach a USD 3 trillion market capital? எந்த கம்பெனியோடைய மார்க்கெட் கேபிட்டல் வந்து 3 trillion கிராஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1 அமேசான், ஆப்ஷன் 2 டெஸ்லா, ஆப்ஷன் 3 ஆப்பிள் அண்ட் ஆப்ஷன் 4 ஆல்பபெட். ஓகேவா, நமக்கான கரெக்ட் ஆன்சர் என்னது? ஆப்பிள் அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா, ஸோ இந்த 2 trillion மார்க்கெட் கேபிட்டல்ல வந்து ஆப்பிளா இருக்கட்டும் மைக்ரோசாஃப்டா இருக்கட்டும், ஓகேவா, ஸோ ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒன்னா என்ட்ராச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். பட் இந்த 3 trillion மார்க்கெட் கேபிட்டலுக்கு மைக்ரோசாஃப்டை விட ஃபாஸ்டா அவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டலை வந்து அச்சீவ் பண்ணது எந்த கம்பெனி? ஆப்பிள் தான் வந்து ரீசெண்டா அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஓகே கைஸ், இதுதான் நெக்ஸ்ட் செட் ஆஃப் ஜெனரல் ஸ்டடீஸ்க்கான கொஷின்ஸ். ஐ ஹோப் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வில் மீட் இன் நெக்ஸ்ட் கிளாஸ். தேங்க்யூ.